प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। மாதாஜி 19 கரெக்ட் மாதாஜி, நானும் 19 தான் போட்டிருக்கேன். ஓகே, நாம இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நேற்றைய பதம் வந்து ரொம்ப லென்த்தியான ஒரு ஸோ அதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா உங்களுக்கு? யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றது என்றது நம்ம எப்பவுமே அதை கோரிலேட் பண்ணிட்டே வரணும். நம்ம ஒன்றுக்கு ஒன்றுக்கு எவ்வாறு சம்பந்தம் என்பது அது வரும்பொழுது அதை புரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம எல்லா டாபிக்ஸுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததுதான். 19 ஜானகிராமன் பிரபு வாசிங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா. விசர்ஜாத்மன காயம் நாபிநந்தஸ்தமதோமயம் ஜக்ருஷ்யக்ஷ ரக்ஷாம்சி ராத்ரிம் சூத்ருட சமுத்பவாம். எஸ், வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு. ஓகே, விஜயகுமார் மாதாஜி வாசிங்க. அவர் வேணா அப்புறம் அடுத்து வாசிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விசர்ஜாத்மன காயம் நாபிநந்தம் ஸ்தமோமயம் ஜக்ரு ஹர்ஷய ரக்ஷாம்சி ராத்ரிம் சூத்ருட சமுத்பவாம். விசர்ஜ தூக்கி எறியப்பட்டு, ஆத்மன அவனுடைய, காயம் உடல், ந இல்லை, அபிநந்தன் மகிழ்ந்து, தம மயம் அறியாமையால் உருவாக்கப்பட்டு, ஜகர்கி உடைமையை எடுத்து, ய ரக்ஷாமசி யக்ஷர்களும் ராட்சசர்களும், ராத்ரிம் இரவு, ஷீத் பசி, திருட் தாகம், சமுத்பவாம் மூலம். மொழிபெயர்ப்பு: அருவருப்பினால் பிரம்மா தன் அறியாமையாகிய உடலை தூக்கி எறிந்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யக்ஷர்களும் ராட்சசர்களும் உடலின் உடைமைக்காக பாய்ந்தார்கள். அது இரவின் வடிவில் தொடர்ந்து இருந்து வருகிறது. இரவு என்பது பசிக்கும் தாகத்துக்கும் மூலமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஜானகிராமன் பிரபு இருக்கீங்களா? நெக்ஸ்ட். விசர்ஜாத்மனஹ காயம் நாபிநந்தஸ்தமயோமயம் ஜக்ருத் ஹர்ஷயக்ஷ ரக்ஷாம்சி ராத்ரிம் சுத்ருட சமுத்பவாம். விசர்ஜக தூக்கி எறியப்பட்டு, ஆத்மன அவனுடைய, காயம் உடல், நா இல்லை, அபிநந்தன் மகிழ்ந்து, தமமயம் அறியாமையால் உருவாக்கப்பட்டு, ஜஹர்ஷி உடமையை எடுத்து, யார் ரக்ஷாம்சி ரக்ஷர்களும் ராட்சசர்களும், ராத்ரின் இரவு, ஷீத் பசி, திருடத் தாகம், சமுத்பவாம் மூலம். சோ இரவு எவ்வாறு உருவானது என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அருவருப்பினால் பிரம்மன் தன் அறியாமையாகிய உடலை வந்து தூக்கி எறிந்தார். அறியாமை எனக்கூடிய அந்த உடலை வந்து தூக்கி எறியும் பொழுது, அந்த வாய்ப்பை பயன்படுத்திய யக்ஷர்களும் ராட்சசர்களும் உடலின் உடைமைக்காக தங்களுடையதாக ஆக்கிக் கொள்ளணும்னு நினைச்சாங்க. அதற்காக பாய்ந்தார்கள். அது இரவின் வடிவில் தொடர்ந்து இருந்து வருகின்றது. இப்போ அது வந்து இரவினுடைய வடிவுல வந்து நம்ம எல்லாருங்களும், நமக்கு பகல் உண்டு இரவு உண்டு. அந்த இரவு வந்து பிரம்மருடைய அறியாமை என்னும் உடல் வந்து தூக்கி எறியப்பட்டதுதான் வந்து இரவாக இங்க வந்து நம்ம பார்க்கின்றோம். இரவு என்பது பசிக்கும் தாகத்திற்கும் மூலமாகும். ஸோ ராட்சசர்களும் யக்ஷர்களும் என்பதற்கு இங்க அவங்களுடைய இது வந்து ஓமை. பார்த்தீங்கன்னாக்கா ஓமை என்பதை விட அத வந்து நம்ம லிங்க் பண்ணணும். ஸோ அதாவது யக்ஷர்களும் ராட்சசர்களும் வந்து பசியும் மற்றும் தாகத்திற்கு வந்து இங்க வந்து அந்த ஒரு நிலை வந்து நமக்கு ஏற்படுத்துகிறது. ஸோ நம்ம இரவில் வந்து
ஒருவேளை பசிக்கும், இல்லை என்றால் தாகம் எடுக்கும்னா இந்த ராட்சசர்கள் மற்றும் யக்ஷர்கள், அதனாலதான் நைட்ல வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றத வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா, ராட்சசர்கள் தான் சாப்பிடுவாங்க, ராட்சசர்கள் தான் இது பண்ணுவாங்க. அதனால நம்ம அர்லி டு பெட் அர்லி டு ரைஸ், ஈவினிங்கே சீக்கிரமா ஒரு 7-8க்குள்ளேயே நம்ம வந்து நம்முடைய டின்னரை வந்து முடிச்சுக்கணும். 10 மணி 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா ராட்சசர்கள் சாப்பிடுறதுன்றதான் ஒரு சாதாரணமா ஒரு பாமரனாக எண்ணிக்கொண்டு நாம் இன்றைக்கு கூட நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் சொன்னதை நம்ம வந்து கேட்டிருப்போம். ஆனா அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி நமக்கு தெரியாது இல்லையா? சோ இதுதான் தாகமும் பசியும் தொடர்ந்து வருவது ராட்சசர்கள் மற்றும் இந்த இதுல இருக்கிறவங்களதால்தான். சோ அதனால அது அவங்களுடைய இயற்கை, அதுதான் அவங்களுடைய சுபாவம். சோ அதனால நைட்ல வந்து எர்லியா சாப்பிடணும் நம்ம. இதுதான் நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இது. இதுக்கு பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே இருங்க, கீதா மாதாஜி படிச்சுட்டோம். நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி வாசி. ஷூத்ருடப்யாமுபஸ் ஷாடாஸ்தேஜம் தம் ஜக்முமி தத்ருவுஹு மாம் ரக்ஷ தைனம் ஜதக்ஷவம் மித்யூகஷூத் ருடர்த்திதாக. எஸ் வாசிங்க மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுங்க கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத்ருப்யாமுபஸ் ருஸ்நாஸ்தே தம் ஜது மபிதுஸ்த்ருகு மா ரசைதம் ஜத் வமித்யுக சூத்ருத் ரித்திதக ஸ்ருத்ருப்யாம் பிச தாகத்தால் உபஸ்ருஷ்ட மிஞ்சி வந்த தீயோர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள் தம் பகவான் பிரம்மா ஐந்தும் உண்பதற்கு அபிருத்ருஷு நோக்கி ஓடி, மா செய்யாதே, ரக்ஷத கொல்லாமல், ஏனம் அவனை தத்வம் தின்று, இது இவ்வாறு உஷு கூறினார். பசி தாகத்தால் துயருற்று, பசியாலும் தாகத்தாலும் ஆட்கொள்ளப்பட்ட அவர்கள் பிரம்மனை விழுங்கும் ஆவலுடன் எல்லா பக்கங்களிலும் இருந்தும் ஓடி அவரை கொல்லுங்கள், தின்னுங்கள் என்று கத்தினார்கள். ராட்சசர்களின் பிரதிநிதிகளாகிய யக்ஷர்கள் உலகின் சில நாடுகளில் இன்னும் இருக்கிறார்கள். அந்த நாகரிகமற்ற மனிதர்கள் தாங்கள் பாட்டன்களை கொல்வதில் இன்பம் அடைகிறார்கள். அந்த உடல்களை வாட்டுவதன் மூலம் அவர்களுக்கு பிரியமான விருந்தினை உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அதாவது யக்ஷ ராட்சசர்கள் பிணம் திண்ணிகள் அப்படிங்கறத வந்து இந்த பதத்துல வந்து நம்ம நன்னா புரிந்து கொள்ள வேண்டும். ராட்சசர்களின் பிரதிநிதிகளாகிய யக்ஷர்கள் உலகின் சில நாடுகளில் இன்னும் வந்து இருக்கிறார்கள் என்று இந்த பொருளுரையில வந்து பிரபுபாதர் அவர்கள் அழகாக விளக்குகிறார். சோ நாகரிகமற்ற மனிதர்கள், சோ அதாவது ஃபியூச்சர்ல இதுதான் வந்து, அதாவது ஆஃப்டர் ஒரு 10-20,000 ஆண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை கொன்று சாப்பிடக்கூடிய அத்தகைய சூழ்நிலை கூட ஏற்படும் என்று சொல்கின்றது. அதனால ஏன்னா உணவு இதெல்லாமே வந்து பற்றாக்குறை, ஏன்னா அதர்மம் அவ்வளவு தழைத்தோங்கும் என்பது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் பக்தியை வந்து நம்ம வீட்ல வந்து சின்ன பிள்ளையில இருந்து நம்ம பிள்ளைகளுக்கு நாம கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தில் அவர்களால வந்து ஒரு சமநோக்கோடையோ இல்ல வந்து எதையுமே வந்து தாங்கி கொள்ளக்கூடிய பக்குவத்திலயோ அவங்களால வந்து செயல்பட முடியாது. இப்பெல்லாம் சுகர் பிபி எல்லாம் 50 அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமே வர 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 என்ன ஆகும்னா 40-30க்கே வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட டென்ஷனான உலகம் தான் இந்த உலகம் இல்லையா? ஷூத்ருடப்யாமுபஸ்ரு ஷடாஸ்தே தம் ஜக்துமி தத்ருவுஹு மா ரக்ஷதைனம் ஜகஸ்வம் மித்யூக சுக்த் ருடர்த்திதாக. ஷூத்ருதப்யாம் பிச தாகத்தால், உபஸ்ருஷ்ட மிஞ்சி வந்து, தீயோர்கள் அதாவது யக்ஷர்கள் மற்றும் ராட்சசர்கள், தம் பகவான் பிரம்மா
அந்தும் உண்பதற்கு அவரையே உண்டு விட வேண்டும் என்று அவர்கள் பின்தொடர்ந்ததாக இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. அப்படின்னா ராட்சசர்களுடைய இரவு வேளையில் உணவு உண்பது பார்த்தீங்கன்னாக்கா இரவுக்கு அந்த உடல் வந்து இரவுக்கு வந்து சமமாக ஓமையாக சொல்லப்படுகின்றது. மேலும் அதை வந்து தின்பதற்காக ஓடி வருபவர்கள் இந்த யக்ஷர்களும் ராட்சசர்களும் தான். அதனால பசியும் தாகம் வந்து இந்த யக்ஷ ராட்சசர்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இங்க ரியலாவே அந்த அதாவது பிரம்மரையே அவர்கள் உண்டு விட வேண்டும் என்று அவர்களுடைய செயல்பாடை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அபி துத்ருவு நோக்கி ஓடி, மா செய்யாதே, ரக்ஷத கொல்லாமல், ஏனம் அவனை, ஜஷத்வம் தின்று, இது இவ்வாறு, ஊசுகு கூறினார், ஷூத் ருடத்ரிதாக பசிதாகத்திலால் துயருற்று. பசியாலும் தாகத்தாலும் இந்த ராட்சசர்கள் வந்து அதாவது துயருற்று இருக்கிறார்கள். அதனால எதை கண்டாலும் தின்று விட வேண்டும் என்ற எண்ணம் ஆட்கொள்ளப்பட்டு அவர்கள் பிரம்மனை விழுங்கும் ஆவலுடன் எல்லா பக்கங்களிலும் இருந்து ஓடி அவரை கொல்லுங்கள், தின்னுங்கள் என்று கத்தினார்கள். யாரு? இந்த ராட்சசர்கள். சோ ராட்சசர்களின் பிரதிநிதிகளாகிய யக்ஷர்கள் உலகின் சில நாடுகளில் இன்றும் வந்து இருக்கிறதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாகரிகமற்ற மனிதர்கள் தங்கள் பாட்டன்களை கொள்வதில் இன்பம் அடைகிறார்கள். சோ அந்த உடல்களை வாட்டுவதன் மூலம் அவர்களுக்கு பிரியமான விருந்தினை வந்து உண்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம இன்றைக்கு கூட மிட் நைட் வரைக்குமே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ் ஓபன் பண்ணி வச்சு 12 மணிக்கு கூட சப்ளை கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இப்பெல்லாம் அதாவது மிட் நைட் என்ற கான்செப்டே இல்லாம போயிடுச்சு இல்லையா? டெட் ஆஃப் நைட் அப்படின்னு சொல்லுவாங்க மிட் நைட்டை. அதாவது நிசப்தமான தன்மை அந்த 12 மணில இருந்து 2 மணி அந்த ஜாம காலத்துல கூட வந்து மனிதர்கள் வந்து உலாத்த மாட்டாங்க அந்த காலகட்டத்துல எல்லாம். இப்ப அப்படி கிடையாது. 24/7 நாம வந்து உலாத்தின்னு தான் இருக்கோம் இல்லையா? தேவஸ்தானஹ சம்விக்னோ மாம்யாம் ஜகச்ச ரக்ஷதஹ அஹோ மே யக்ஷ ராக்ஷம்சி பிரஜாபூயம் பபூவிதஹ. எஸ் பிரேம மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவஸ்தானாக சம்விக்னோ மாமாம் ஜக்ஷத ரக்ஷத அஹோ மே யக்ஷ ரக்ஷாம்சி பிரஜாபூயம் பபூவித. தேவ பகவான் பிரம்மா தான் அவர்களிடம் ஆக கூறினார். சம்விக்னோ கவலையுடன், மா செய்யாதே, மாம் என்னை, ஜஷத தின், ரட்சத காப்பாற்று, அஹோ ஓ, மே என்னுடைய, யக்ஷ ரக்ஷாம்சி ஓ யக்ஷர்களே ராட்சசர்களே, பிரஜா மகன்கள், யூயம் நீ, பபூவித பிறந்தனர். மொழிபெயர்ப்பு. எல்லா தேவர்களுக்கும் தலைவரான பிரம்மா மிகுந்த கவலையுடன் அவர்களை கேட்டுக்கொண்டார். என்னை தின்று விடாதீர்கள், ஆனால் காப்பாற்றுங்கள். நீங்கள் என்னிடமிருந்து பிறந்தவர்கள், எனவே என்னுடைய பிள்ளைகள் ஆவீர். மேலும் நீங்கள் யக்ஷர்களும் ராட்சசர்களும் ஆவீர்கள். பொருளுரை. பிரம்மாவின் உடலிலிருந்து பிறந்த தீயவர்கள் யக்ஷர்கள் என்றும் ராட்சசர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் சிலர் பிரம்மனை உண்ண வேண்டும் என்றும் மற்றும் சிலர் அவர் காப்பாற்றப்படக்கூடாது என்றும் கத்தினார்கள். பிரம்மனை உண்ண வேண்டும் என்று கூறியவர்கள் யக்ஷர்களாகவும் அவர் காப்பாற்றப்படக்கூடாது என்று கூறியவர்கள் மனிதனை உண்ணும் ராட்சசர்களாகவும் ஆனார்கள். யக்ஷர்கள் ராட்சசர்கள் ஆகிய இருவரும் பிரம்மாவின் மூலப்படைப்பு ஆவார்கள். அண்டம் எங்கும் பரவியுள்ள நாகரீகமற்ற மனிதர்களின் பிரதிநிதியாக இன்று வரை உள்ளார்கள். அவர்கள் அறியாமை என்னும் குணத்தை கொண்டு பிறந்தவர்கள். அதனால் தங்களுடைய நடத்தையால் அவர்கள் ராட்சசர்கள் அல்லது மனித இறைச்சி உண்பவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இது தேங்க்யூ மாதாஜி. அகோராஸ் அப்படின்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பிணம் தின்னைபவர்கள் என்று. இத பத்தி எனக்கு அவ்வளவு டீடைல்ஸ் தெரியாது. பட் அந்த ராட்சசர்களுடைய இதுல வந்து வரவங்க வந்து அகோராஸ் தான். அது மிட் நைட்ல வந்து அந்த ஜாம காலத்துல வந்து
மாதாஜி நாம அகோரின்னு சொல்றோமே அவங்களா மாதாஜி? அவங்க அவங்கதான் வந்து எனக்கு ஹரித்வார் இல்ல மாதாஜி, அவங்க வந்து சிவன் இதுல பக்தியில இருப்பாங்க மாதாஜி. ஓகே உடம்பெல்லாம் வீபூதி பூசிட்டு இந்த கஞ்சா மாதிரி சாப்பிட்டுட்டு ஓகே அப்படியே இருப்பாங்க. அகோரின்னு சொல்றவங்க மாதாஜி. இடுகாட்டுல கோரினா தெரியும் பிணம் இருப்பாங்க. தின்ன இருகாட்டுல அது இதுலதான் அவங்க இருப்பாங்க மாதாஜி சில பேர் அத அதிகமாக. பிணம் தின்பவர்கள் என்றும் சொல்றாங்க. அதாவது அதுக்கு கிளாரிட்டி நமக்கு தெரியாது. சோ ஏதாவது தெரிஞ்சா யாராவது எங்கயாவது மாதாஜி ரெஃபரன்ஸ் ஹிமாலயாஸ்ல இருக்காங்க மாதாஜி. அவங்கெல்லாம் நான் ஹரித்வார்ல எங்க பார்த்தாலும் இருப்பாங்க பார்த்தேன். மாதாஜி. நோ ட்ரெஸ். ஹரித்வார்ல ஜட வளர்ந்திருக்கும், உடம்பெல்லாம் ட்ரெஸ் இருக்காது ஹரித்வார்ல மாதாஜி. இருக்கிறவங்க உடம்பெல்லாம் வேற, ஹிமாலயாஸ்ல இருக்கிறவங்க வேற. அகோரிஸ், அவங்க அகோரிஸ் நான் இவங்க சொல்றேன். அகோரிஸ். நீங்க சொல்ற அந்த மனித இவங்க சாப்பிடுறவங்க வந்து ஹிமாலயாஸ்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் இருக்காங்களா? குகையில எல்லாம் இருக்காங்க. ஓகே அதெல்லாம் ஓகே நாங்க பார்த்தோம். அவங்க எல்லாம் பார்த்த அதான் அவங்க கொடுமையா மனித இருந்தது. இது அவங்க சாப்பிட எல்லாம் மாட்டாங்க, அகோரிஸ் வந்து. ஓகே ஓகே நமக்கு தெரியாது இது. சோ அதனால அந்த டாபிக் வேடவே வேண்டாம். பட் நமக்கு இங்க ஜெனரல் கேட்டகரியா இப்போ வந்து யக்ஷர்களும் ராட்சசர்களும் பிரம்மரிடம் இருந்து பிறந்தார்கள். அதுவும் அவர்கள் வந்து பிரம்மாவுடைய அஞ்ஞான உடலை அவர் வந்து களைத்தெறியும் பொழுது அதை உண்பதற்காக வந்து ஓடி வந்தவர்கள் தான். மேலும் அதை வந்து பிரம்மரையே கொன்று தின்ன வேண்டும் என்று வந்தவர்கள். சோ அப்ப பிரம்மர் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஸ்லோகம் தான் இது. என்னை தின்று விடாதீர்கள், என்னை காப்பாற்றுங்கள், நீங்கள் என்னிடமிருந்தே பிறந்தவர்கள் தான். அதாவது அறியாமையினுடைய சுபாவத்திலிருந்து அந்த உடலிலிருந்து தோன்றியவர்கள் தான் இந்த இருவருமே. என்னுடைய பிள்ளைகள் ஆவீர்கள், மேலும் நீங்கள் யக்ஷர்களும் ராட்சசர்களும் ஆனீர்கள் என்று சொல்கின்றார். சோ யக்ஷர்களும் ராட்சசர்களுடைய சுபாவத்தை பற்றி இந்த இடத்துல பார்க்கின்றோம் இந்த ஸ்லோகத்துல. தேவஸ்தானஹ சம்விக்னோ மாம் ஜகக்ஷத ரக்ஷதஹ அஹோ மே யக்ஷ ராக்ஷாம்சி பிரஜாம்பூயம் பபூவிதஹ. தேவ பகவான் பிரம்மா தான் அவர்களிடம் ஆக கூறினார். சம்விக்னோ கவலையுடன், மா செய்யாதே, மாம் என்னை, ஜகக்ஷத பின் முன்னு, ரக்ஷத காப்பாற்று, அஹோ ஓ மே என்னுடைய, யக்ஷ ராக்ஷாந்தி யக்ஷர்களே ராட்சசர்களே, பிரஜா மகன்கள், யூயம் நீ, பபூவித பிறந்தனர். சோ எல்லா தேவர்களுக்கும் தலைவரான பிரம்மா மிகுந்த கவலையுடன் வந்து அவர்களை வந்து கேட்டுக்கொண்டார். என்னை தின்று விடாதீர்கள், ஆனால் காப்பாற்றுங்கள், நீங்கள் என்னிடமிருந்து பிறந்தவர்கள், எனவே என்னுடைய பிள்ளைகளாவீர்கள், நீங்கள் யக்ஷர்களும் ராட்சசர்களும் ஆனீர்கள் என்று இந்த இடத்துல அழகாக மொழிபெயர்ப்புல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதாக்கு ஜெய். சோ பிரம்மாவின் உடலில் இருந்து பிறந்த தீயவர்கள், அதாவது மோசமான உயிர்வாழிகள் யாருன்னா யக்ஷர்களும் மற்றும் ராட்சசர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். அதாவது அஜ்ஞானத்தினுடைய சுபாவத்தை கொண்டு பிறந்தவர்கள். சோ ஏனென்றால் அதாவது நாம் எல்லாருமே அஜ்ஞானத்தில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் அசுர இயல்போடு இருக்கக்கூடிய தன்மைக்கு வந்து ஒப்பிடப்படுகின்றோம். ஏனென்றால் உண்மையிலே அந்த அஜ்ஞானத்தினுடைய சுபாவமாக பிறந்தவர்கள் யார் என்றால் அதாவது யக்ஷர்களும் ராட்சசர்களும். அதனால்தான் நம்ம அந்த குணத்தை நாம கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். ஏனென்றால் சிலர் பிரம்மனை உண்ண வேண்டும் என்றும் சிலர் அவரை காப்பாற்றக்கூடாது என்றும் என்று கத்தினார்கள் முந்தைய ஸ்லோகத்துல. ஒருத்தர் வந்து சாப்பிடணும்னு நினைச்சாங்க, ஒருத்தர் வந்து அவரை காப்பாற்றக்கூடாது என்று நினைச்சாங்க. யார் வந்து உண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க வந்து யக்ஷர்கள் ஆகிறார்கள். யார் வந்து அவரை காப்பாற்றக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்கள் வந்து ராட்சசர்கள் ஆகிறார்கள். சோ அவர் காப்பாற்றக்கூடாது என்று கூறியவர்கள் மனிதனை உண்ணும் ராட்சசர்கள் ஆனார்கள். யக்ஷர்களும் ராட்சசர்களும் ஆகிய இருவரும் பிரம்மனின் மூல படைப்பு ஆவார்கள். அண்டம் எங்கும் பரவியுள்ள நாகரீகமற்ற, தட் இஸ் நாட் சிவிலைஸ்டு பர்சன் இல்லையா, நாகரீகமற்ற மனிதர்களின் பிரதிநிதியாக, அதாவது அவங்கதான் சீஃப், இன்று வரையும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் அறியாமை என்னும் குணத்தை கொண்டு பிறந்தவர்கள், இக்னரன்ஸ். அதனால் தங்களுடைய நடத்தையால் அவர்கள் ராட்சசர்கள் அல்லது மனித இறைச்சி உண்பவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சோ இந்த மாதிரி நம்ம வந்து அசுர இயல்புகளை வந்து வளர்த்து கொள்ளவே கூடாது. எல்லா அஜ்ஞானத்துல வந்து நம்ம வந்து ஞானதளத்திற்கு நம்மள நாம வந்து கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில் இட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்தை. எது வரைக்கும் நாம் அறியாமல் இருப்போம்னாக்கா அது வரைக்கும் நாம குற்றங்களை தான் இழைத்து கொண்டே இருப்போம் இல்லையா. அந்த குற்றங்களை இழைக்காம இருக்கிறதுக்கு வந்து நாம நல்லதொரு மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ள வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவதா பிரபயாயா திவ்யன் பிரமோகதோ ஸ்ருஜன்
தே ஆஹாஷூர்தேவயந்தோ விஸ்ருஷ்டாம் தாம் பிரபாமஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. கீதா மாதாஜி. எஸ் வாசிங்க மாதாஜி. தேவதா பிரபாயயா திவ்யன் பிரமுக தோஷ்ருஜந்தோ அஹார் சூர்தேவ யந்தோ விஸ்ருஷ்டாம் தாம் பிரபாமஹ. தேவதா தேவர்கள், பிரபாய ஒளியின் புகழுடன், யா அவர்கள், திவ்யன் பிரகாசித்து, பிரமுகத தலைமையான, அஸ்ருஜத படைத்தார், தே அவர்கள், ஆஹார் ஷு உடைமை எடுத்து, தேவயந்த சுறுசுறுப்பாக, விஸ்ருஷ்டாம் பிரிக்கப்பட்டு, தாம் அந்த பிரபாம் ஒளி வடிவம், அக பகலில். ஹரே கிருஷ்ண. பின்னர் மொழிபெயர்ப்பு. பின்னர் அவர் தன் நன்மையின் ஒளியுடன் பிரகாசிக்கும் தலைமை தேவர்களை படைத்தார். அவர்களுக்கு முன் பகலின் ஒளி வடிவத்தை போட்டார். தேவர்களும் விளையாட்டாக அந்த ஒளி வடிவத்தை தமது உடைமையை ஆக்கி கொண்டார்கள். பொருளுரை. அசுரர்கள் இரவின் படைப்பிலிருந்தும் தேவர்கள் பகலின் படைப்பிலிருந்தும் பிறந்தனர். இன்னும் சொன்னால் யக்ஷர்கள், ராட்சசர்கள் போன்ற அசுரர்கள் அறியாமை என்னும் குணத்தை கொண்டும் தேவர்கள் சத்துவ குணத்தை கொண்டும் பிறந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ இப்போ ஃபர்ஸ்ட் படைப்பு யாரு? அதாவது அசுரர்களும் தேவர்களும் படைக்கப்படுவதை நாம இந்த இடத்துல காண்கின்றோம். சோ பகலில் படைக்கப்பட்டது தேவர்கள் மற்றும் இரவில் படைக்கப்பட்டவர்கள் அசுரர்களும் மற்றும் ராட்சசர்களும் என்று இந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. தேவதா பிரபயாயா தேவ்யான் பிரமுக தோஷ்ருஜன் தே ஆஹாரு தேவயந்தோ விஸ்ருஷ்டயாம் தாம் பிரபாமஹ. தேவதா தேவர்கள், பிரபயா ஒளியின் புகழுடன், யயா அவர்கள், தீவ்யான் பிரகாசித்து, பிரமுகதக தலைமையான, அஸ்ருஜத படைத்தார், தே அவர்கள், ஆஹாஷு உடைமை எடுத்து, தேவயந்த சுறுசுறுப்பாக, விஸ்ருஷ்டாம் பிரிக்கப்பட்டு, தாம் அந்த பிரபாம் ஒளி வடிவம், அக பகலில். பின்னர் அவர் நன்மையின் ஒளியுடன் பிரகாசிக்கும் தலைமை தேவர்களை எல்லாம் யாரு? பிரம்மா படைத்தார். அவர்கள் முன் பகலின் ஒளி வடிவத்தையும் அவர்களுக்கு முன்னாடி போட்டார். அப்ப அதாவது உடல் என்னது? அறியாமை என்னும் உடல், அது இருளுக்கு சமம் இல்லை. அதை தான் அதை தனித்து எடுத்து போட்டார். அததான் இந்த ராட்சசர்களும் எடுத்தாங்க. ஆனா இவங்க ஒளி வடிவத்தை எடுத்து போட்டார், நன்மையினுடையது. சோ பிரகாசம் என்றாலே ஞானத்தை பற்றி கொண்டது இல்லையா? அதனால அது சத்துவகுணத்திற்கு உரித்தானது ஞானம் என்பது. தேவர்களும் விளையாட்டாக அவர்கள் அதை எடுத்து உடமையாக்கி கொண்டார்கள். சோ அசுரர்கள் இரவின் படைப்பிலிருந்தும் தேவர்கள் பகலின் படைப்பிலிருந்தும் பிறந்தனர் என்று எவ்வாறு இவர்கள் இருவரும் அவதரித்தார்கள் என்பதை இந்த பதங்களிலிருந்து நாம தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் யக்ஷர்களும் ராட்சசர்களும் போன்ற அசுரர்கள் அறியாமை என்னும் குணத்தை கொண்டும் தேவர்கள் சத்துவகுணத்தை கொண்டும் பிறந்தனர் என்பது இந்த பதங்களிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது. நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி. தேவோ தேவஜ்ஞா கணத சுருஜதி சமாதி லோலுபான் தாயேனம் லோலுபதயா மைதுனாயா விதேதிரே. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவோ தேவாங்ய கணதஹ சுஜதி ஸ்மதாலி லோலுபான் தாயேனம் லோலுபதாய மைதுனாயா பேதிரே. தேவ பகவான் பிரம்மன், அதேவான் தீயவர்கள், ஜகநத அவரின் பித்தத்திலிருந்து, சுஜதிஸ்ம பிறப்பு அளித்தார், அதிலோலுபான் பாலுணர்வில் அளவுக்கு மீறிய விருப்பம், தே அவர்கள், ஏனம் பகவான் பிரம்மா, லோலுபதாய இச்சையுடன், மைதுனாய கலவிக்காக, பேதிரே அணுகினார்கள். மொழிபெயர்ப்பு. பகவான் பிரம்மன்
பின்னர் தன்னுடைய பிட்டத்திலிருந்து அசுரர்களுக்கும் பிறப்பளித்தார். அவர்கள் பாலுணர்வில் அளவுக்கு மீறிய ஆர்வம் உடையவர்களாய் இருந்தனர். ஏனென்றால் அவர்கள் மிகுந்த இச்சை உடையவர்களாய் இருந்தால் அவர்கள் கலவிக்காக அவரை அணுகினார்கள். பொருளுரை: இந்த உலக வாழ்வு பாலுணரை பின்புலமாக கொண்டது. இங்கும் கூட அசுரர்கள் கவர்ச்சியான வாழ்வில் ஆர்வம் உள்ளவர்கள் என்பது மீண்டும் கூறப்படுகிறது. எந்த அளவுக்கு ஒருவர் பாலுணர்வு ஆசைகளில் இருந்து விடுபடுகிறாரோ அந்த அளவுக்கு அவர் தேவர்களின் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார். ஒருவர் எந்த அளவுக்கு பாலுணர்விற்காக கீழிறங்குகிறாரோ அந்த அளவுக்கு அவர்கள் அசுர வாழ்விற்கு தாழ்த்தப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல இருந்து ஒரே கருத்து என்னன்னா, நாம இந்த புலன் கருதும் செயல்கள், புலன் இச்சைக்காக செய்யக்கூடிய காரியங்களில் நாம எவ்வளவு தீவிரமாக இருக்கின்றோமோ அவ்வளவும் நாம அசுர இயல்பை கொண்டு அத்தகைய வாழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். சோ யார் ஒருவர் இதை அது ஒரு கீழான இயல்புதான் அப்படிங்கறத உணர்ந்து அதுல இருந்து தூரமாக விலகி தூரமாக விலகணும்னா அதற்கு நாம என்ன பண்ணணும், நம்முடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். சோ எவ்வாறு அமைத்துக் கொள்வது? பக்தியின் தரப்பில் நம்மளை இட்டு செல்லும் பொழுது அந்த தேவையற்ற செயல்களுடைய ஆசைகள் எல்லாமே நமக்கு அப்படிப்பட்ட உந்துதல்கள் இருந்து நாம தானாகவே விலக்கி விடுகின்றோம் இல்லையா? அவர்கள் தேவர்கள் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். இல்லை என்றால் இந்த அசுர இயல்புகளுக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். தேவோ தேவாக்ஞ கனதஹ ஸ்ருஜதி சமாதி லோலுபான் தாயேனம் லோலுபதயா மைதுனாயா விவேதிரே. தேவ பகவான் பிரம்மன், அதேவான் தீயவர்கள், ஜனகதக அவரின் பிட்டத்திலிருந்து, அதாவது கீழ் பாகத்திலிருந்து, அதாவது கழிவு உறுப்பு பாகம் மற்றும் இந்த பிறப்பு உறுப்பு பாகம் என்று சொல்லும். பிட்டம் என்பது அந்த இதுலதான் ஒண்ணு. ஸ்ருஜதி ஸ்மஹ பிறப்பு அளித்தார். அதிலோலுபான் பாலுணர்வில் அளவுக்கு மீறிய விருப்பம், அதாவது கட்டுப்படுத்த முடியாத ஆசை. தே அவர்கள், ஏனம் பகவான் பிரம்மா, லோலுபதயா இச்சையுடன், மைதுனாயா கலவிக்காக, அபிபேதரே அணுகினார்கள். சோ அதாவது மனிதன் கூட ஒருவன் இழிவான நிலைக்கு செல்வதற்கான மூல காரணம் அஞ்ஞானம். அதனால் அவன் ஆற்றக்கூடிய இந்த காரியங்கள். மேலும் ஒருவர் அஞ்ஞானத்தை விலக்கி ஞானதளத்தில் தன்னை ஏற்றம் பெறும் பொழுது இப்படிப்பட்ட கீழான செயல்களிலிருந்து அவர்கள் என்றைக்குமே தூரமாக விலகி இருப்பார்கள். பகவான் பிரம்மன் பின்னர் தன்னுடைய பிட்டத்திலிருந்து அசுரர்களும் பிறப்பளித்தார். மேலும் அந்த பிறப்பு என்பது அந்த இடத்திலிருந்துதான் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அவர்கள் பாலுணர்வில் அளவுக்கு மீறிய ஆர்வம் உடையவர்களாக இருந்தனர். கட்டுப்படுத்த முடியாத ஆசை. அவர்கள் மிகுந்த இச்சையுடையவர்களாகவும் இருந்தார்கள். அதாவது அதன் மீது அதாவது அளவுக்கு அதிகமான ஆசை, டிசையர். அவர்கள் கலவிக்காக அவரை அணுகினார்கள். சோ பிரேம மாதாஜி, கலவி என்றால் என்ன மாதாஜி தமிழ் வார்த்தை? இந்த உலக வாழ்வு கணவன் மனைவி சேர்றது மாதாஜி. ஓகே, கலவிக்காக. ஓகே, சோ புணப்பு அப்படிங்கறது நம்ம சொல்லலாம் இல்லையா? இந்த உலக வாழ்வு பாலுணர்வை பின்புலமாக கொண்டது. அதாவது பேக் சைட் எப்பவுமே. சோ முன்னாடி இந்த முகம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஈஸ்ட் ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபேஸிங் கூட நம்ம முன்னாடி படிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். சோ அதாவது இந்த கண்களால நம்ம பகவானை பார்க்கின்றோம், காதுகளால அவருடைய பற்றி கேட்கின்றோம். இந்த உறுப்புகள் எல்லாமே ஃப்ரண்ட் எண்ட். இதெல்லாமே தெய்வீகமான நிலைகளுக்கு நம்மளை இட்டு செல்லக்கூடிய உறுப்புகள். இதை அந்த மாதிரி பக்குவமா பயன்படுத்தும் பொழுது, ஆனா ஒர்க்கிங் சென்சஸ்ல அதாவது இருக்கக்கூடியது எது? பிறப்பு உறுப்புகள் மற்றும் அந்த கழிவு உறுப்புகள் வேறு. பட் பிறப்பு உறுப்புகள் நமக்கு அது பின்பாகத்துலதான் சொல்லப்படுகின்றது. அதனால பிட்டம் என்பதும் பிரம்மருடைய பிட்டத்திலிருந்து பிறந்தவர்கள் அசுரர்களும் இந்த ராட்சசர்களும் என்று படிச்சிருக்கோம். நீங்களே ஆமா ஆமா. ஆனால் எனக்கு மறுபடியும் இப்ப ரீகலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, ஃப்ரண்ட் எண்ட் எப்பவுமே பகவானை சேவிக்கிறதுக்கு இந்த புலன்கள் எல்லாமே மேன்மையானது என்று சொல்லுவோம். மேன்மையான இயல்புகள் தலை பாகத்துல இருக்கிறது. அதே கீழே இடுப்பு கீழே இருக்கக்கூடிய அந்த பாகம் அதாவது கீழான செயல்களுக்கு தான் சொல்லப்படுகின்றது. சோ அதனால அப்படிப்பட்ட இடத்துல இருந்து தோன்றுபவர்கள் அசுரர்கள். சோ நாம எல்லாரும் கூட
அதாவது பிறக்கும் பொழுது அஜ்ஞானத்திலிருந்து தான் பிறந்தோம், அப்படி பின்பகுதியிலிருந்து தான் பிறந்தவர்கள் தான் நாம. அதனால பிறவியிலேயே நமக்கு இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டு அறியாமை எனக்கூடிய அந்த குணம் நம்மிடத்தில் மேலோங்கி இருப்பதற்கான காரணமும் அதுதான். இந்த பிரபஞ்சத்துல நம்ம எல்லாத்தையுமே அடையணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கொண்டு நாம பிறக்கின்றோம். அதனாலதான் நமக்கு அஜ்ஞானத்தில் கண்டினியூஸா உழண்டு கொண்டே இருக்கக்கூடிய அத்தகைய உடலை தான் நமக்கு மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது நம்முடைய செயல்பாடுகள். பகவான் நமக்கு இது கொடுக்கல, நமக்கு இந்த ஒரு பிறவி கொடுத்திருக்காருன்னா அது எல்லாமே நம்முடைய கர்ம பலன். நம்முடைய முந்தைய ஜென்மத்தினுடைய என்னென்ன ஆசைகளை எல்லாம் நாம தேக்கி வச்சிருந்தோமோ அதுக்கேற்றவாறு ஒரு உடலை நாம் இந்த இடத்துல பெற்றிருக்கின்றோம். நாம் ஆற்றி இருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு தேகத்தை பெற்றிருக்கின்றோம். ஆனால் இப்ப நாம் ஆற்றக்கூடிய கர்ம பலன் அடுத்த தேகத்திற்கு நாம தயாராயிருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே நாம நன்னா தெரிந்து வச்சுக்கணும். சோ நம்ம தேவர்கள் நிலையில நம்ம அட்லீஸ்ட் எலிவேட் ஆகணும் இல்லையா? ஒரு சத்துவத்திற்காவது நம்ம இதுவரைக்கும் நாம் என்ன செய்தோமோ தெரியாது, ஆனா இனிமேல் நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாமே தத்துவத்தை மேலோக்கி இருக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கணும்ன்ற பிரார்த்தனைகளோட நம்ம செயல்படணும். சோ இங்கு எந்த அளவிற்கு ஒருவர் பாலுணர்வு ஆசையில் இருந்து விடுபடுகிறாரோ, தூரமாக விலகுகிறாரோ, அந்த அளவுக்கு அவர் தேவர்கள் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார். ஒருவர் எந்த அளவுக்கு அந்த பாலுணர்விற்காக கீழ் இறங்குகிறாரோ, எப்படியாவது இதை நம்ம அதை கட்டுப்படுத்த முடியாத அந்த இதை அவங்களால அது செயல்பட்டுதான் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, அவர்கள் அந்த அளவுக்கு அசுர குணங்களோட அந்த வாழ்விற்கு தள்ளப்படுகிறார், தாழ்த்தப்படுகிறார். கீழான இயல்புகள் மேலான இயல்புகள் ஒருவருக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால்தான் நம்ம ததாசக்தியில் இருப்பவர்கள் மனிதருக்கு அதாவது புத்தி என்ற ஒன்று பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா? அந்த பகுத்தறிவை நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தி எது கீழான செயல் எது மேன்மையான செயல் என்பதை நாம ஆராய்ந்து செய்ய வேண்டும். டிஸ்கிரிமினேஷன் இல்லையா? அதை நம்ம வேறுபடுத்தி பார்த்து எந்த செயலை நாம் செய்தால் நாம மேன்மையான நிலைக்கு அடைவோம், எந்த செயலை செய்தால் இருக்கக்கூடிய நிலையில இருந்து கூட நாம கீழான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை எல்லாம் நாம உணர்ந்து செயல்பட வேண்டும். எஸ் புஷ்ப மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ததோ ஹசன்சா பகவா சுரை நிரபத்ரைபி அன்வீயமானஸ்தரசா புரதோபீத பராபதத். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததோ ஹசன்ச பகவான் சுரைர்நிரபத்ரைபைஹி அன்வீயமானஸ்தரசா கிருத்வோபீத பராபதத். தத பிறகு ஹசன் சிரித்து ச பகவான் வணங்கத் தகுந்த பகவான் பிரம்மன் வணங்கத் தகுந்த பகவான் பிரம்மன் அசுரர்களால் நிரபத்ரை வெட்கமற்ற அன்வீயமான பின்பற்றப்பட்டு தரசா மிகுந்த அவசரத்தில் கிருத்த கோபம் பீத பயந்து பராபதத் ஓடி போனார். வணங்கத் தகுந்த பிரம்மன் முதலில் அவர்களின் முட்டாள்தனத்தை குறித்து சிரித்தார். ஆனால் வெட்கமின்றி அசுரர்கள் அவரை நெருங்கி வருவதைக் கண்டு போகம் கொண்டவராகி பயத்தால் விரைந்து ஓடினார். பொருளுரை: பாலுணர்வில் நாட்டம் கொண்ட அசுரர்கள் தங்கள் தந்தையிடம் கூட மதிப்பு வைக்க மாட்டார்கள். பிரம்மனை போன்ற புனித தந்தையின் சிறந்த குறிக்கோள் என்னவென்றால் அவர்களை போன்ற தீமை வாய்ந்த பிள்ளைகளை விட்டு நீங்குவதே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது அந்த அளவுக்கு அதாவது இந்த பால் உணர்வில் நாட்டம் உள்ளவர்கள் எந்த வேறுபாடையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே இலக்கு இல்லையா? அஜ்ஞானத்திலிருந்து கொண்டு செயல்படக்கூடிய தன்மை. ஒன்றை அடைந்து விட வேண்டும் என்றால் அதனுடைய உறவுமுறை என்ன, இதெல்லாம் கூட பார்க்கக்கூடிய நிலையில இருக்கவே மாட்டாங்க. சோ நம்ம அநேக செய்தித்தாள்கள்ல கூட படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னாக்கா மகளை கூட விடாத தந்தை கூட இருக்கின்றதாக நம்ம செய்தித்தாள்கள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். சோ அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் தான் இந்த புலன் உணர்ச்சி. சோ அதை கட்டுப்படுத்த முடியாதவர்கள், அவர்கள் ஆற்றக்கூடிய காரியம் அஜ்ஞானத்திலிருந்து செயல்படுபவர்கள் தான். ததோ ஹசன்சா பகவான் சுரை நிரபத்ரைபி அன்வீயமானஸ்தரசா பிரததோ பீத பராபத். தத பிறகு ஹசன் சிரித்து, சா பகவான் வணங்கத் தகுந்த பகவான் பிரம்மர், அசுரர்களால் நிரபத்ரைபி வெட்கமற்ற அந்நியவியமான பின்பற்றப்பட்டு தரசா மிகுந்த அவசரத்தில் கிருத கோபம் பீத பயந்து
பராபதத் ஓடி போனார். சோ வணங்க தகுந்த நிலையில் இருக்கக்கூடிய அதாவது பிரம்மர் முதலில் இந்த அசுரர்களுடைய அதாவது முட்டாள்தனத்தை கண்டு அவருக்கு வந்து அதாவது சிரிப்பு தான் சிரித்தார். ஆனால் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஆனால் வெட்கமின்றி அசுரர்கள் அவரை நெருங்கி வருவதை கண்டு, அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய காரியமே வந்து கரெக்ட் இல்லைன்றது இருந்தாலும் கூட அவர் மீதே பாய்ந்து வருவதை கண்டு அவர் பயத்தால் அங்கிருந்து ஓடி போனார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பால் உணர்வில் நாட்டம் கொண்ட அசுரர்கள் தங்கள் இப்ப இந்த காலகட்டத்துல வந்து நமக்கு அப்படிப்பட்ட மனிதர்களுடைய இது வந்து இந்த அசுரர்களே இருக்கிறது வந்து மிக மிக குறைவு. இப்போ மாதாஜி நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிறது, இருப்பாங்க எங்கேயாவது பரவி இருப்பாங்களே தவிர, ஆனா உண்மையில் வந்து மனிதர்கள் என்ற ரூபத்துல இல்லை. மனிதர்கள் என்ற ரூபத்துல இருக்கக்கூடிய நம்ம அசுர குணத்தை தான் இந்த மாதிரி வளர்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்ம செய்யறது. இரவில் நடு இரவில் உணவு உண்பது இல்லையா? சோ சில பேர் பகலெல்லாம் வந்து எந்த செயலும் ஈடுபட மாட்டாங்க, நைட்லதான் அவங்க வந்து விரைவா செயல்படுவாங்க இல்லையா? இது எல்லாமே அசுர குணங்களுடைய சம்பந்தம். தங்கள் தந்தையிடம் கூட மதிப்பு வைக்க மாட்டார்கள், யாருக்குமே மதிப்பை வைக்க மாட்டாங்க. there is no value for the relationships. பிரம்மனை போன்ற புனித தந்தையின் சிறந்த குறிக்கோள் என்னவென்றால் அவர்களை போன்ற தீமை வாய்ந்த பிள்ளைகளை விட்டு நீங்குவதே ஆகும். சோ நம்ம கூட அசுர குணங்களை விட்டு கண்டிப்பாக நீங்கணும். அதற்கு பக்தி தொண்டுல வந்து நாம கண்டிப்பாக நாம முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட செயல்களால் நாம வந்து ஈர்க்கப்பட்டு நாமளும் வந்து அந்த இயல்புகளால் எந்த சமயத்துல வேணாலும் சக்தி வாய்ந்த ஒரு புலன் கூட வந்து நம்மள வந்து கீழே தள்ளி விட்டுடும். சோ இப்ப சத்துவத்துல தான் இருக்கும்னு நினைச்சுட்டு இருக்கும்போது சடனா ஏதோ ஒரு காரியம் நம்ம வந்து ரேஸ் ஆயிட்டோம்னாக்கா நாம என்ன ஆகுறோம், நம்ம கீழான ஒரு இயல்புல இருந்து கொண்டு அந்த செயலை நாம ஆற்றி விடுகின்றோம் இல்லையா? எந்த சமயத்திலுமே வந்து இந்த இயற்கையினுடைய குணாதிசயமே அதுதான். அதனாலதான் நாம தவறு இழைக்கணும்ன்ற எண்ணம் இருந்திருக்காது. ஆனால் நாம இந்த இயற்கையினுடைய இதுக்காக நாம மனதை வந்து கட்டுப்படுத்தாத பொழுது அத்தகைய செயலில் நாமும் ஈடுபட வேண்டியது ஆகிவிடுகின்றது. அதனால மேன்மையான இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கூட சடனா ஒரு நாள் கீழே வந்து தள்ளப்படுவதற்கான காரணம் அதுதான். ஏன்னா அந்த மோகம், அந்த காமம் தான் நம்மள வந்து கீழே வந்து தள்ளிவிடும். அது வந்து அசுர இயல்பு. அதையிலிருந்து நாம் என்றைக்குமே வந்து தூரமாக விலகி இருக்க வேண்டும். எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி வாசிங்க. சா உபவக்ரஜ்ய வரதம் பிரபன்னார்த்திஹரம் ஹரீம் அனுக்ரஹாய பகவதானாம் மூரூபாத்ம தர்சனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ச உபௌ ரஜ்ய வரதம் பிரபன்னார்த்திஹரம் ஹரிம் அனுக்ரஹாய தானாமனுரூபாத்ம தர்சனம். ச பகவான் பிரம்மன் உபவ்ரஜ்ய அணுகி வரதம் எல்லா வரங்களையும் அளிப்பவர், பிரபந்தா அவருடைய தாமரை பாதங்களில் சரணடைபவர், ஆர்த்தி கடுந்துன்பம், ஹரம் மறைய செய்பவர், ஹரிம் பகவான் ஸ்ரீஹரி, அனுகிரகாய கருணை காட்டுவதற்காக, பக்தானாம் அவருடைய பக்தர்களுக்கு, அனுரூப தகுந்த வடிவங்களில், ஆத்ம தர்சனம் வெளிப்படுத்திக் கொள்பவராகிய ஒருவர். மொழிபெயர்ப்பு. பக்தர்களுக்கு எல்லா வரங்களையும் அருளுபவரும் அவர்களின் துன்பங்களையும் மறையச் செய்பவரும், பக்தர்கள் யாருடைய தாமரை போன்ற பாதங்களை சரணடைகிறார்களோ அவரை காப்பாற்றும் அந்த பரமபுருஷ பகவானை பிரம்மன் அணுகுகிறார். பக்தர்களின் திருப்திக்காக எண்ணற்ற தெய்வீகமான உன்னத வடிவங்களில் பகவான் தன்னை வெளிப்படுத்திக் கொள்பவர். பொருளுரை. இங்கு சொல்லப்பட்ட பக்தானாம் அனுரூபாத்ம தர்சனம் எனும் சொற்கள் பரமபுருஷ பகவான் பக்தர்களின் விருப்பத்திற்கு ஏற்றபடி தன்னை பல வடிவங்களில் வெளிப்படுத்திக் கொள்கிறார் எனும் பொருள் தருகின்றன. சான்றாக ஹனுமான்ஜி வஜ்ராங்கடிஜி பகவானை பரமபுருஷ பகவானாகிய ராமச்சந்திரராக பார்க்க விரும்பினார். அப்படி இருக்க பிற வைணவர்கள் ராதா கிருஷ்ண வடிவத்தை பார்க்க விரும்புகிறார்கள். இன்னும் பிற பக்தர்கள் பகவானை லட்சுமி நாராயணராக பார்க்க விரும்புகின்றனர். மாயாவாத தத்துவவாதிகள் பக்தர்களின் விருப்பத்திற்கிணங்க பகவான் இந்த வடிவங்களை எடுத்தாலும் உண்மையில் அவர் வடிவமற்றவர். ஆயினும் பிரம்ம சம்ஹிதையிலிருந்து பகவானுக்கு பல்வேறு வடிவங்கள் உள்ளதால் இது அவ்வாறு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
பிரம்ம சமிதையில் அத்வைதம் அச்சுதம் என்று கூறப்பட்டுள்ளது. பக்தனுடைய கற்பனையினால் பக்தனுக்கு முன் பகவான் தோன்றுவதில்லை. பகவானுக்கு எண்ணற்ற வடிவங்கள் உள்ளன என்று பிரம்ம சம்ஹிதை மேலும் விளக்குகிறது. ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன். பகவான் லட்சக்கணக்கான வடிவங்களில் உள்ளார். வாழும் பொருள்களில் 84 உயிரினங்கள் உள்ளன. ஆனால் பகவானின் அவதாரங்கள் எண்ணற்றவை. கடலின் அலைகளை எண்ண முடியாது. ஆனால் அலைகள் தொடர்ந்து தோன்றியும் மறைந்தும் கொண்டும் உள்ளன. அதுபோல பகவானின் அவதாரங்களும் வடிவங்களும் எண்ணற்றவை என்று பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளன. ஒரு பக்தன் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் பிடிப்புள்ளவனாக உள்ளான். அந்த வடிவத்தை அவன் வழிபடுகிறான். அண்டத்தினுள் பன்றியின் முதல் வடிவம் இப்போதும் உள்ளது. பகவானின் எல்லா வடிவங்களும் அழியாதவை. ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை வழிபடுதல் ஒரு பக்தனின் விருப்பமாகும். அவன் அந்த வடிவத்தின் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். ராமாயணத்தின் ஒரு பதத்தில் ராமனின் சிறந்த பக்தனாகிய அனுமான் கூறினார், பரமபுருஷ பகவானின் வடிவங்களாகிய சீதாராமருக்கும் லட்சுமி நாராயணருக்கும் வேறுபாடு இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் ராமர் சீதாவின் வடிவமே என் அன்பையும் காதலையும் ஈர்த்தது. ஆனால் நான் ராமன் சீதாவின் வடிவங்களையே பார்க்க விரும்புகிறேன். அதுபோல கௌடிய வைணவர்கள் துவாரகையில் உள்ள ராதா கிருஷ்ணர் ருக்மணி வடிவங்களை பெரிதும் விரும்புகிறார்கள். பக்தானாம் அனுரூபாத்ம தர்சனம் எனும் சொற்களால் பகவான் எப்போதும் பக்தன் எந்த வடிவத்தில் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மியூட் ஆயிட்டீங்க. வடிவத்தால் பக்தனுக்கு காட்சி அளிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த பதத்தில் பரமபுருஷ பகவானாகிய ஹரியை பிரம்மன் அணுகினார் என்று கூறப்பட்டுள்ளது. பகவானின் இந்த வடிவம் ஷீரோத கஷாயி விஷ்ணு வடிவமாகும். எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்பட்டு பிரம்மன் பகவானை அணுக வேண்டுமோ அவர் ஷீரோத கஷாயி விஷ்ணுவை அணுகலாம். பிரம்மன் எப்போதெல்லாம் அண்டத்தில் தொல்லைகள் ஏற்படும் பொழுது பகவானை அணுகிறாரோ பகவானுடைய அருளால் பகவான் பிரம்மனை பல வழிகளில் விடுவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து நமக்கு ஒரு கருத்து என்னன்னா, படைக்கும் தொழில்ல அவ்வளவு சுலபமான தொழில் கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ளணும் இல்லையா? அவர் ஒவ்வொன்றையும் படைக்கும் பொழுது அதுல இருந்து சிலது நன்மைகளும் இருக்கின்றது, தீமைகளும் இருக்கின்றது. அவ்வாறு அவருக்கே அந்த தீமைகள் சங்கடத்தில் ஆழ்த்தும் பொழுது உடனே பகவான் ஷீரோத கஷாய் விஷ்ணு தான் ஒவ்வொருவருடைய ஜீவன்லயும் இருக்கக்கூடியவர். பரமாத்மா ரூபத்தில் இருக்கிறவர் அவர் தான் இல்லையா? 3வது விரிவங்கம் புருஷ அவதாரத்துல கார்ணோத கஷாய் விஷ்ணு, அதுக்கப்புறம் கர்ப்போத கஷாய் விஷ்ணு, அதுக்கப்புறம் ஷீரோத கஷாய் விஷ்ணு அவரை அணுகுகிறார். அப்பொழுது அவரும் பிரம்மரை ரட்சிக்கக்கூடியது எல்லாமே நம்ம இனிமே பாகவத் இன்னும் நிறைய இடங்கள்ல வரும். இப்ப நாம அதை இந்த ஒரு தருணத்துல நாம இந்த செயலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ராட்சசர்களிடந்து தன்னை அவர் காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரிடத்தில் செல்கிறார்? ஷீரோத கஷாய் விஷ்ணுவிடத்தில் செல்கிறார் பிரம்மர். சா உபவ்ரஜ்ய வரதம் பிரபவன்னார்த்தி தரம் ஹரீம் அனுக்ரஹாய பவகதானாமனு பகதாமான நுருபாத்ம தர்ஷனம். ச பகவான் பிரம்மன், அதாவது பிரம்மரை சொல்கிறவர் இந்த பதம். உபவிருஜ்ய அணுகி, வரதம் எல்லா வரங்களையும் அளிப்பவர், பிரபந்தயா அவருடைய தாமரை பாதங்களில் சரணடைபவர், ஆர்த்தி கடுந்துன்பம் ஹரம் மறைய செய்பவர், ஹரீம் பகவான் ஸ்ரீ ஹரி, அனுகிரகாய கருணை காட்டுவதற்காக, பக்தானாம் அவருடைய பக்தர்களுக்கு, அனுரூப தகுந்த வடிவங்களில் ஆத்ம தர்சனம் வெளிப்படுத்தி கொள்பவராகிய ஒருவர். பகவான் நம்ம எல்லாருமே உயிர் வாழிகள் 84 லட்சம் விதமான விதங்களில் அவதரிக்கப்பட்டிருக்கின்றோம் இல்லையா? நம்மள எல்லாருமே படைச்சிருக்கார். ஆனா பகவானுடைய அவதாரங்கள் அதைவிட கடந்ததுதான். எண்ணிலடங்காத அவதாரங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் அந்த காலகட்டம், அவருடைய அவதார நோக்கம். அது முடிந்த பிறகு அவர் அந்த இடத்தை விட்டு மறைகிறார் இல்லையா? அப்பியரன்ஸ், டிஸ்அப்பியரன்ஸ் இதெல்லாமே நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணிலடங்காத அவதாரங்கள், இவ்வளவுதாண்டு கிடையாது. நமக்கு சிலது மட்டும்தான் நாம தசாவதாரமாக நாம காண்கின்றோம். ஆனா அதெல்லாம் மிக மிக குறைவான எண்ணிக்கை. பக்தர்களுக்கு எல்லா வரங்களையுமே இங்கே பக்தனாக இருப்பது யார்? பிரம்மர்.
இஸ் த ஃபர்ஸ்ட் டிவோட்டி கூட. வரங்களையும் அருள்பவரும் அவர்களின் துன்பங்களை மறைய செய்பவரும். நமக்கு ஒரு சங்கடம் இருந்தா பகவான் தான் வந்து நமக்கு ரட்சணை என்பது கொடுக்கிறார். பக்தர்கள் யாருடைய தாமரை பாதங்களை சரணடைகிறார்களோ அவர்களை காப்பாற்றும் அந்த பரமபுருஷ பகவான் பிரம்மர் வந்து அணுகினார். சோ அவரிடம் வந்து சரண் புகுந்தார் பிரம்மதேவர். பக்தர்களின் திருப்திக்காக எண்ணற்ற தெய்வீகமான உன்னத வடிவங்களில் பகவான் தன்னை வந்து வெளிப்படுத்திக் கொள்பவர் ஆவர். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவருடைய அவதாரங்கள் என்பது அமைய பெறுகின்றது. அது கணக்கில் அடங்காது, அது கவுண்டே பண்ண முடியாது. இங்கு சொல்லப்பட்ட பக்தானாம் அனுரூபாத்ம தர்சனம், பக்தன் வந்து எந்த ரூபத்தில் வந்து அவன் காண வேண்டும், பகவானை எந்த ரூபத்தில் தரிசனம் பெற வேண்டும். சில பேருக்கு ராம ரூபத்தில் வந்து தரிசனம் பெற, சில பேருக்கு கிருஷ்ணர், சில பேர் வந்து வெங்கடாஜலபதி, சில பேர் வந்து நாராயணர், சில பேர் மகாவிஷ்ணு இல்லையா. சோ அவரவர்களுடைய விருப்பத்திற்கேற்றவாறு பகவானை வந்து ராதா கிருஷ்ண ரூபத்தில் வந்து தரிசிக்கணும் என்று நினைக்கிறது எல்லாமே அவரவர்களுடைய எந்த ரூபத்தின் மீது அவர்கள் மனநிலை கொள்கிறார்களோ அதே ரூபத்தின் மீது அவர்களுடைய பக்தியும் வந்து தொடர்கின்றது. பகவானும் அவர்களுக்கு அந்த ரூபத்திலே வந்து அவர் வந்து அருள் பாலிக்கிறார். சோ நாம் எந்த ரூபத்தை வந்து மேன்மையாக நம்ம மனசுல பதிய வச்சுக்கிறோமோ அந்த ரூபத்திலே நாம பகவானை காண முடியும். பரமபுருஷ பகவான் பக்தர்களின் விருப்பத்திற்கேற்றபடி தன்னை பல வடிவங்களில் வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்னும் பொருள் தருகின்றன. மேலும் இங்க ஹனுமன் வந்து பகவானை வந்து ராமச்சந்திரராக பார்க்க விரும்பினார். அப்படி இருக்க பிற வைணவர்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட், அதாவது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ராதாகிருஷ்ண வடிவத்தை தான் வந்து பார்க்க விரும்புகிறார்கள். இன்னும் பிற பக்தர்கள் வந்து லட்சுமி நாராயணராக வந்து, இப்ப நம்ம ஸ்ரீ சம்பிரதாயம் எடுத்துட்டோம்னாக்கா லட்சுமி நாராயணர் அந்த ரூபத்துல தான் வந்து மகாவிஷ்ணு ரூபத்துல பார்க்க விரும்புவார்கள். மாயவாதி தத்துவங்கள் என்ன நினைப்பாங்க, அவருடைய பிரம்மஜோதிர் தான் வந்து அவர் ஆற்றல், வெறுமனே ஆற்றல், அந்த ரூபம் எல்லாம் மாயை என்று எண்ணுபவர்கள். அவர்கள் ரூபமற்ற நிலையை தான் அவர்கள் வந்து மேன்மையாக கருதுவார்கள். அவர்களுக்கும் அந்த இதுக்கும் வந்து அவர்தான் மூல காரணமே. அந்த அருபத்தன்மைக்கும் வந்து மூல காரணம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் தான். அவர்களுக்கு அந்த நிலையிலே ஒருவர் எந்த நிலையை உணர்கிறார்களோ, எந்த நிலையில வந்து அவரை தரிசனம் பெறணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நிலையே அவர்களுக்கு வந்து பகவான் வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறார். சோ பிரம்ம சமீதையில் பகவானுடைய ரூபத்திற்கு அத்வைதம் அச்சுதம் என்று அழைக்கப்படுகின்றது இல்லையா. பக்தனுடைய கற்பனையால் பக்தனுக்கு முன் பகவான் தோன்றுவது கிடையாது. கற்பனையால் நம்ம வந்து பகவான் நினைச்சா பகவான் கண்டிப்பா தோன்றதே கிடையாது. நாம மனதை அவர் மீது நிலைநிறுத்தி அவருடைய பாதங்கள் மீது நம்முடைய மனதை நிலைநிறுத்தினால் உண்மையிலே நம்முடைய கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்யும் பொழுது பகவானுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம நாம ஜபங்களை சொல்லும் பொழுது கண்டிப்பா முதலில் எடுத்த உடனே நமக்கு அவருடைய பாதங்கள் தென்படாது. ஏன்னா அந்த இடத்துல நாம கற்பனையால ஒரு கால்களை நாம வந்து எடுத்துட்டு வந்து வைக்கிறது கிடையாது. முழுமையாக நம்முடைய மனதை அவருடைய பாதங்களில் மட்டும்தான் நாம சமர்ப்பிக்கின்றோம். அதனால கற்பனை கொண்டு ஒரு பிம்பத்தை நாம கண்டிப்பா எடுத்துட்டு நிலை கொள்ளவும் செய்ய முடியாது. அது ஒரு கணம் கூட நமக்கு நிற்காது. அப்படி கற்பனையால் பக்தனுக்கு முன் பகவான் வந்து தோன்றுவதே கிடையாது. நாம் கற்பனை கொண்டாலும் பகவான் தோன்றது கிடையாது. பகவானுக்கு எண்ணற்ற வடிவங்கள் உண்டு. நமக்கு எல்லாமே 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரித்திருக்கின்றோம். அதையும் கடந்த அளவுக்கு தான் வந்து பகவானுடைய அவதாரங்கள் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன், அதாவது பகவான் லட்சக்கணக்கான வடிவங்களில் உள்ளார். வாழும் பொருட்கள்ல வந்து நம்ம ஆத்ம ரூபத்துல 84 லட்சம் விதமான உயிரினங்கள் உள்ளன. ஆனால் பகவானின் அவதாரங்கள் அதையும் தாண்டியவை. ஆக்சுவலி கடலின் அலைகளை வந்து நம்மளால வந்து கணக்கிட முடியுமா? அலை வந்து உற்பத்தியாகும், அலை அடிச்சுட்டே வரும், மீண்டும் வந்து திரும்பி செல்லும் இல்லையா. இவ்வாறு அது மாதிரிதான் பகவானுடைய செயல், அதாவது அவருடைய ரூபம், இந்த லீலைகள் எல்லாமே அப்படிப்பட்டதுதான். அநேக அவதாரங்களை எடுத்தவர். அந்த அவதாரத்துக்கான காரணமும் இருக்கும். அந்த காரணம் வந்து நிறைவடைந்த பிறகு மீண்டும் வந்து அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குவார். சோ ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை, அதாவது கோலோகம் வைகுண்டத்தை அவர் அடைவார். வழிபடுதல் ஒரு பக்தனுடைய விருப்பம் தான். நாம எந்த ரூபத்தை நாம வந்து மனதுல வந்து லைட் இருக்கின்றோமோ அந்த ரூபத்திலே வந்து பகவானை நாம சேவிக்கின்றோம். அவன் அந்த வடிவத்தின் மீது பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். ராமாயணத்தில் ஒரு பதத்தில் ராமனின் சிறந்த பக்தனாகிய ஹனுமன் கூறுகின்றார், பரமபுருஷ பகவானின் வடிவங்களாகிய சீதாராமருக்கும் லட்சுமி நாராயணருக்கும் வேறுபாடு இல்லை என்பது எனக்கு தெரியும். எஸ், there is no difference. ஆனால் ராமர் சீதாவின் வடிவமே என் அன்பையும் காதலையும் ஈர்த்தது. சோ அதாவது
அவருடைய வடிவமே, சீதாவின் வடிவமே, ராமரும் சீதையினுடைய வடிவமே அவர் மீது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது அனுமனுக்கு வந்து அன்பையும் காதலையுமே வந்து ஈர்த்தது. சோ அதனால் நான் ராமன் சீதாவின் வடிவங்களையே பார்க்க விரும்புகிறேன். அதாவது எந்த ரூபத்தில் பகவானை அவர் தரிசிக்க விரும்புகிறார்? ராம சீதாவாக மட்டும்தான் அவர் தரிசிக்க விரும்புகிறார். அதனால நம்ம மனசு எந்த ரூபத்தின் மீது லயிக்கின்றதோ அந்த ரூபத்தை நாம மனதில் வந்து நிலைப்படுத்தி கொண்டு அதன் மீதே நாம வந்து பக்தியை வந்து செலுத்த வேண்டும். அப்போ பகவானும் அந்த ரூபத்திலே நமக்கு, அதாவது நமக்கு ஒரு நல் வாய்ப்பு இருந்தால், பகவானுடைய கருணை இருந்தால் அவரை தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் நாம பெறுகின்றோம். அது போல கௌடிய வைணவர்கள் வந்து ராதாகிருஷ்ண ரூபத்தின் மீதுதான் அவர்களுக்கு ஈர்ப்பு. அதனால்தான் பக்தானாம் அனுரூபாத்ம தர்சனம் மேல சொன்ன மாதிரி பகவான் எப்பொழுதும் பக்தன் எந்த வடிவத்தில் பகவானை வழிபட விரும்பி தொண்டு செய்ய விரும்புகின்றானோ அந்த வடிவத்தில் பக்தனுக்கு காட்சி அளிப்பதில் பகவானே வந்து மகிழ்ச்சி அடைகிறார். இந்த பதத்தில் பரமபுருஷ பகவான் ஆகிய ஹரியை பிரம்மன் வந்து அணுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. பகவான் இந்த வடிவம் வந்து க்ஷீரோத கஷாய விஷ்ணுவினுடைய வடிவமாகும். எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுகின்றதோ பிரம்மா வந்து பகவானை அணுக வேண்டுமோ அவர் க்ஷீரோத கஷாய விஷ்ணுவை வந்து அணுகலாம். சோ பிரம்மன் எப்பொழுதெல்லாம், ஏன்னா இங்கேயும் வந்து ஒரு பார்க்கடல் உண்டு இல்லையா? சோ மில்கி ஓஷன் வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உண்டு. சோ அந்த அண்டத்துல வந்து அண்டத்தின் தொல்லைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் பகவானை வந்து யார் அணுகிறது? பிரம்மர். இப்போ மகாபாரத போர் வந்த பொழுது கூட பூதாயி வந்து பிரம்மரை அணுகும் பொழுது பிரம்மரும் பிற தேவர்கள் எல்லாம் சேர்ந்து க்ஷீரோத கஷாயத்தில் வந்து செல்கிறார்கள். சோ அதுதான் வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எல்லா முறையிடல்களும் அங்கேயும் வந்து ஒரு பார்க்கடல் உண்டு. சோ மேல இருக்கக்கூடிய கோலோகத்துலதான், கோலோகம் சுற்றி இருக்கக்கூடிய அந்த இது வந்து பார்க்கடல். அது வந்து உண்மையான அங்கே சுரபி பசுக்களுடைய பால் வந்து பொங்கி அதே வெள்ளம் மாதிரி வந்து சூழ்ந்து இருக்கிறதுனால கோலோகம் சுற்றியுமே வந்து அந்த பார்க்கடல் இருக்கின்றது. ஆனா இது வந்து அந்த அண்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய வந்து சிறிய பார்க்கடல். பகவானுடைய அருளால் பகவான் பிரம்மனை பல வழிகளில் இருந்து அவர் வந்து ரட்சிக்கின்றார். ஆக்சுவலி இந்த இடத்துல விடுவிக்கின்றார். சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியைவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा.